பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? வணக்கம் மாணவர்களே. 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பிரெஞ்சு கணித மேதையும் இயற்பியல் அறிஞருமான பாஸ்கல் என்பவர் திரவங்களை அழுத்த முடியாது என்பதிலிருந்து தனது புகழ்பெற்ற பாஸ்கல் விதியை உருவாக்கினார். அதாவது, அசைவற்று இருக்கும் ஒரு நீர்மத்தில் ஒரு புள்ளியில் கொடுக்கப்படும் அழுத்தம் அதன் ஏனைய புள்ளிகளுக்கும் சமமாக பரவும் என்பதுதான் பாஸ்கல் விதி. இது நீரியல் துறையில் பல கண்டுபிடிப்புகளுக்கு வழிகாட்டியாக அமைந்தது. ஆனால் ஔவையார் ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி என நீரியல் அழுத்தத்தை பற்றி 12ஆம் நூற்றாண்டிலேயே தம் மூதுரை பாடலில் கூறியுள்ளார். இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், கடல் நீரை எவ்வளவுதான் அழுத்தி நுகர்ந்தாலும் ஒரு படியானது 4 படி நீரை கொள்ளாது என்பதாகும். அதாவது, எவ்வளவுதான் அழுத்தம் கொடுத்தாலும், அதாவது பிரஷர் கொடுத்தாலும் 4 படி நீரை ஒரு படியால் அளக்க முடியாது. இந்த கருத்துதான் பின்னாளில் திரவத்தை அழுத்த முடியாது என்ற இயற்பியல் தத்துவமாக வெளிப்பட்டது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் செய்தி என்னவென்றால், நம் தமிழ் இலக்கியங்களில் இது போன்ற பல அறிவியல் கருத்துகள் நிரம்பியிருக்கிறது. நம் முன்னோர்கள் தமது மெய்ஞானத்தின் மூலமாக பல்வேறு அறிவியல் சிந்தனைகளையும் சேர்த்து தமது பாடல்களில் எழுதி விடுகிறார்கள். ஆனால் நாம் அத்தகைய பாடல்களில் இருக்கிற அறிவியலை மட்டும் பார்ப்பதே கிடையாது. வெறும் பாடலாக மட்டுமே தான் பார்க்கிறோம். இந்த பாஸ்கல் விதியும் கூட ஒரு வகையில் நம் ஔவை மூதாட்டியின் மெய்ஞானம்தான். ஒருவேளை இதை நாம் முன்னரே ஒரு அறிவியலாக பார்த்திருந்தால் இந்த நீரியல் அழுத்த கண்டுபிடிப்புக்கு சொந்தக்காரர்களாக நிச்சயம் நம் தமிழர்கள் இருந்திருப்பார்கள். அனைவருக்கும் நன்றி.